எங்க ஒரு ஃபேமிலி கார் ஓட்டிட்டு போகும்போது ஜாலியா இருக்கலாம்னு பாக்குறாங்க. அப்ப சடனா எதிர்பாராத போது ஒரு சின்ன பையனை அடிச்சு தூக்கிறாங்க. உடனே அந்த லேடி ஷாக்ல காரை விட்டு இறங்கி அந்த பையனுக்கு உயிர் இருக்குதான்னு பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த பையன் ஆல்ரெடி இறந்து போயிடுறான். உடனே அவங்க யாருன்னா பாத்திர போறாங்கன்னு அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. ஆனா இது எல்லாமே அந்த பையனோட தாத்தா அந்த மானிட்டர்ல பாத்துக்கிட்டே இருக்காரு. ஆக்சுவலா அந்த தாத்தாவும் பையனும் ட்ரோனை வச்சு விளையாடிட்டு இருக்கும்போது அதை ஃபாலோ பண்ணி அந்த பையன் போயிடுவான். அதே சமயம் அந்த பையனை அந்த ஃபேமிலி பார்க்காம அடிச்சு தூக்கிடுறாங்க. இதெல்லாம் பார்த்தவரு கண்ணுல கோபத்தையும் மனசுல வேதனையும் வச்சுட்டு ஓடுறாரு. ஏன்னா அவங்க வழியிலே போய் அவங்கள பழி வாங்கலாம்னு நினைக்கிறாரு. அப்படி இருக்க ஒரு நாள் இவர் அவங்க கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்கிறாரு. அது மூலமா அவங்க கூட ஃபேமிலி ஃப்ரெண்டாவும் மாறிடுறாரு. அவரு இவங்க கிட்ட 2 டிக்கெட்டை கிஃப்டா கொடுக்குறாரு. இப்ப அவங்களும் அந்த ட்ரிப்பை ரொம்பவே என்ஜாய் பண்ணி ஜாலியா வானத்தை பார்த்துட்டு இருக்காங்க. சோ அப்ப சடனா ஒரு லேசர் லைட் அந்த டென்ட் மேலேயே படுது. இப்ப அதை பார்த்துட்டு இருந்தவங்க சடனா ஃபயர் சத்தம் கேட்டு ஓட ஆரம்பிக்கிறாங்க. இவங்க அந்த இருட்டுக்குள்ள எங்கதான் போனாலும் ராக்கெட் மாதிரி வானத்துல வெளிச்சம் பட்டுக்கிட்டே இருக்குது.